வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து என் பங்காளி வீட்டில் வந்து என் அண்ணன் வீட்டை பண்ண தூக்கிட்டு இப்போ வந்து செண்டுப்பூ வேறு இடத்துல அதர் மாவட்டத்தில் போனால் செவந்தி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூவை பறிக்க போயிட்டுருக்கோம் நாங்கள் 2 பேரும். பாருங்கள், இப்போ வந்து மழையில் பாருங்கள், இந்த பூவெல்லாம் பாருங்களேன். இந்த இடத்துல இந்த மழை பெஞ்சதுனால மழையில் வந்து அடிகிருச்சு. எல்லாம் சின்ன சின்ன பூவாக போயிடுச்சு. எல்லாம் நல்லா பெரும் பூவாக உள்ளது. இதில் வந்து நம்ம பெரும் பூவை பார்த்து பறித்து கொடுப்போம். இது வந்து 40லேருந்து 60 ரூபா, அந்த 60-70 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகும். சீசனை பொறுத்து இருக்குது. 45 நாள் இந்த செடி வந்து 2 ரூபாயிலேருந்து 3 ரூபா வரையும் இந்த செடி கிடைக்கும். 45 நாளில் வந்து இது வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் சரியான பராமரிப்பு இருக்கணும். இதில் ஒரு பூச்சி ஒன்று இருக்கும், சின்னோண்டு ஒரு பூச்சி ஒன்று இருக்கும். அது நம்ம கண்ணுக்கே தெரியாது. அந்த பூச்சி தான் வந்து இந்த பூ வந்து ஒரு நிறம் வந்து மாற செஞ்சிடும். இந்த செடியை அப்படியே அடிச்சிடும். இந்த பாருங்கள், இந்த செடியில் பாருங்கள், இந்த இடத்துக்கிட்ட இந்த நிறம் மாறி போய் வருது பாருங்கள். இந்த இடத்துல இந்த பூச்சி தாக்குனது தான் இது. இருந்தாலும் இந்த இடத்துல கொஞ்சம் பூ வெட்டிருக்கு. இந்த உட்காந்துருக்கு பாருங்களேன், ஒரு பூச்சி ஒன்று. இதுதான் இந்த செண்டு பூவை அடிக்கிறது. இந்த செண்டு பூவை அடிக்கிறது வந்து இதுதான் இந்த பூச்சி. எடுங்க கொடுங்க. இப்போ செண்டு பூ வந்து இந்த ரேஞ்சு, இந்த அளவுக்கு வச்சு இப்படி கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணி இதில் இப்படி தான் கட் பண்ணி எடுப்பாங்க. இது என்னென்னா மழை பெஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மழை பெஞ்சிருக்கிறதுனால வந்து இந்த பூவெல்லாம் வந்து பாருங்கள் கீழே இதுக்கு வந்து மருந்தடிப்பாங்க. மருந்தடிச்சிட்டு இருக்கும்போது வந்து அப்போயும் அந்த வண்டு இருக்குது. பார்ப்போம், பரவாயில்ல. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு 1.5 கிலோ தேவை. 1.5 கிலோ நமக்கு முக்கியமாக தேவை. அதுக்கான இதை மட்டும் வெட்டுவோம். பாப்பா, நீ வெட்டுறியா பாப்பா? இந்த டப்பாவில் போடு பாப்பா. இதை இந்த பாருங்கள், இந்த பொண்ணு சின்னோட்டு போயிடணும். வயசு வந்து ஒரு 2 வயசு தான் ஆகுது. இப்போ பாருங்கண்ணா எவ்வளோ அழகாக சூப்பராக இது பண்ணி போடுதுன்னு பாருங்கண்ணா. பாப்பா அங்கே பாருங்கள், கேமரா பாருங்கள் பாப்பா, கேமரா அங்கே பாருங்கள். இந்தாங்க, இதை வந்து வாங்கிட்டு போங்க, அங்கே கொண்டு போடுது. இந்த பாப்பாவுக்கு பேச தெரியல. பேச தெரிஞ்சுன்னு வச்சுக்கிங்களேன், என்னை தாண்டி பேசிக்கிட்டு இருக்கோம். இதை பிடிங்க அங்கே கொண்டு போடுங்க. எங்கள் அண்ணன் விட்ட பொண்ணு, எங்கள் அப்பாவோட தம்பியோட புள்ள விட்ட பொண்ணு. இந்த பொண்ணுக்கு 2 வயசு. வா இங்கே வெட்டுவோம். இங்கே வாங்க, அதை கொண்டு அதை போட்டுட்டு வாங்க. இதனோட விலை வந்து சொல்லப்போனால் வந்து ஒரு இடத்துல வந்து 3 ரூபாயிலேருந்து 5 ரூபா வரையும் இந்த செடி விற்கிறாங்க. இந்த செடியை வந்து பராமரிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். மாற்று சாகுபடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடியை கொண்டு வந்த முல்லைப்பூ மாற்று செடி. இதை வெட்டணும் வாப்பா. சரி, நான் வெட்டும், நான் கொட்டப்படும். முல்லை பூவுக்கு வந்து மாற்று சாகுபடி அதை கொண்டு வந்தோம். ஆனால் மழையினால் வந்து இந்த செடி வந்து ரொம்ப அதிகமாக அழிஞ்சு வந்துருச்சு. இந்த பாதி இது அழிஞ்சிருச்சுன்னு பாதி தான் இருக்குது. இதை நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். இந்த வந்து ஒரு 150 கிலோ தாண்டி சேதமாகிட்டு இருந்தேன். அது வந்து இதுதான். இந்த பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 70-80 செடி தான் இருக்குது. வெட்டணுமா பாப்பா? பாப்பா கோவமாக பார்க்குது. என்னப்பா பேசிக்கிட்டே இருக்கானே அப்படின்ட்டு. பூ வேணுமே, அந்த பூவை வெட்ட மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு. அந்த நிலையில் பாருங்கள், மல்லிகை செடி போட்டிருக்கு. அதுக்கு அந்த நிலையில் செண்டு பூ போட்டிருந்தது. அதையும் வெட்டி சுத்தம் பண்ணியாச்சு. ஏன்னா மழையில் அழிஞ்சிட்டு அப்படிங்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள். இந்த இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண, இது வந்து எந்த ஒரு பூச்சியும் தாக்கலை. ஒரு 2-4 நாள் மழை பெஞ்சது தான், வேறு எதுவும் கிடையாது. முட்டு வச்சு வந்துக்கிட்டு இருக்குது. சின்ன முட்டு வச்சு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மாப்பிள்ளை இங்கே காட்டு மாப்பிள்ளை. இது பாருங்கள், முட்டு வச்சு வந்துக்கிட்டு இருக்கு பாருங்களேன். இந்த இது முட்டு வச்சு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த முட்டு இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது இதில் ஒரு சின்ன வண்டு ஒன்று போயிடும். வண்டு போகும்போது அதோட நிறம் வந்து மாற ஆரம்பிச்சிடும். இந்த பூவும் பெருங்க. வண்டு பிடிங்க. பிடிச்சாச்சு. இந்த இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ துடிக்குது பாருங்களேன். ஆகா, என்னையே ஏமாற்றிட்டு போயிடுச்சு. இந்தாங்க, இதை கொண்ட போடுங்க. அங்கே இது கொண்ட போடுங்க. இப்போ நமக்கு வந்து ஒரு 1.5 கிலோ தான் தேவை. அதில் கொண்ட போடுங்க. ஒரு 1.5 கிலோ தான் தேவை. 1 கிலோ பூ வெட்டியிருப்போம். இந்த பூ வந்து அழிஞ்சிக்கிட்டு வர்றதுனால வந்து இதையும் வந்து எங்கள் விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கஷ்டம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். வாளி தூக்கிட்டு அங்கே போங்க. இந்த வாளி தூக்கிட்டு போங்க. தூக்கிட்டு போங்க பாப்பா. தூக்கிட்டு போ. வாளி தூக்கிட்டு போ. அங்கே வெட்டுவோம். அந்த இதில் பெருசாக இருக்க பூ அங்கே வெட்டுவோம். இந்த பாருங்கள், இந்த சின்னோட்டு புல். இது வந்து வாளி தூக்கிட்டு செண்டு பூ வெட்டுறது என்னோட வந்துருச்சு. அடம் பிடிச்சிட்டு நானும் வர்றேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு வந்துட்டு இதை வச்சுக்கிட்டு நான் பூ வெட்டுறேன். ஓகே பாய் நண்பர்களே, வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே பாய்.